ஹரே கிருஷ்ணா மாதாஜி, வாழ்க வளமுடன். பிரபுஜி, பிரணாம்ஸ் பிரபுஜி. Thank you so much. 3 மணிக்கு தான் போட்டுக்கிறோம். நெக்ஸ்ட் 18 நாள் மார்ச் 6ஆம் தேதி. அப்படிங்களா பிரபுஜி? நீங்கள் மறுபடியும் உங்களோட அசோசியேஷன் எனக்கு கிடைக்கும். நன்றிகள். உங்க அசோசியேஷன் கிடைக்கும் எங்களுக்கு முக்கியம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எந்த புக் எடுத்துக்கணும்? பிரபுஜி, பிரணாம்ஸ் பிரபுஜி. இன்னைக்கு என்ன சப்ஜெக்ட் நடத்த போறீங்க? என்ன புக் எடுத்துக்கணும்? இன்னைக்கு இவங்க பக்தி சித்தாந்த சரஸ்வதி சுவாமி டாக்கூர் அவங்கள பத்தி நம்ம பார்க்க போறோம். சரி சரி. ஓகே. ஹரே கிருஷ்ண துர்கா மாதாஜி, பிரணாம்ஸ். பிரணாம்ஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸ்கிரீன் தெரியுதுங்களா? தெரியுது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஹரி போல். நம்ம இன்னைக்கு பக்தி சித்தாந்த சரஸ்வதி டாக்கூரா இவங்க யாரு? யாராவது சொல்றீங்களா? பிரபுபாதாவோட குரு. எஸ் மாதாஜி, பிரபுபாதாவோட குரு. இவங்களோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், அதாவது நல்லபடியா இங்கிலீஷ் உங்களுக்கு தெரியுது, அதனால கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் உலகம் ஃபுல்லா கொண்டு நீங்க சேர்க்கணும், புக்ஸ் நிறைய பப்ளிஷ் பண்ணணும், அதெல்லாம் கொடுத்திருக்காங்க இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் பிரபுபாதாவுக்கு. அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், குருவோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை நல்லபடியா எடுத்துக்கிட்டு அவங்க உலகம் முழுக்க கிருஷ்ண பக்தி, நம்ம எல்லாம் கிருஷ்ண பக்தியை நல்லபடியா அனுபவிக்கிறோம்னா அதற்கு இருக்க காரணம் இவங்களோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை பிரபுபாதா ஃபாலோ பண்ணி நமக்கு எல்லாருக்கும் கொடுத்திருக்காங்க. பிரபுபாதாவும் காரணம். அப்படிப்பட்ட எல்லா கிரேட் சோல்ஸ்க்கும் நம்ம நம்மளோட வணக்கங்களை தெரிவிச்சுக்கலாம். நம்மளுக்கு மார்க்கம் தெரியாம இருக்கோம் இல்லைங்களா? எப்படி எதனால கஷ்டப்படுறோம், எப்படி இதுல இருந்து வெளியில வர்றதுன்னு தெரியாமலே இருந்தோம். ஆனா வரப்பிரசாதமா இந்த பியூர் டிவோட்டிஸோட அசோசியேஷன்ல நமக்கு கிடைச்சதுனால, இந்த பரம்பரையோட நம்மளுக்கு ஒரு கனெக்ஷன் பகவானோட அனுகிரகத்தோட கிடைச்சதுனால இன்னைக்கு நம்ம எல்லாரும் சாண்டிங் பண்றோம். நிறைய பகவத்கீதை, பாகவதம், சைத்தன்ய சரிதாமிர்தம் இதெல்லாம் நிறைய தெரிஞ்சுக்கிறோம். கோஸ்வாமி அவங்களோட வாழ்க்கை வரலாறு இதெல்லாம் நம்ம நிறைய பார்த்துட்டு இருக்கோம். இதெல்லாம் நம்மளுக்குள்ள ஒரு நல்ல ஒரு புரிதல், நம்மளுக்குள்ள ஒரு நல்ல ஒரு பியூரிபிகேஷன், பக்தியில ஒரு நல்ல ஒரு முன்னேற்ற நிலை, இதெல்லாம் நமக்கு கொண்டு கொடுக்குது இல்லைங்களா? இது எல்லாத்துக்கும் காரணம் இவங்க எல்லாரும் தான். இவங்களோட உழைப்பு, இவங்களோட ஸ்ரத்தை, இவங்களோட அனுகிரகங்கள். அதனால நம்ம கண்டிப்பா இவங்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு இவங்க வாழ்க்கையில எப்படிலாம் கிவ் அப் பண்ணாம இருக்காங்க அப்படின்ற நம்ம தெரிஞ்சுக்கும் பொழுது நம்மளும் பக்தியில எந்த தடைகள் வந்தாலும் அதை மேல எடுத்துட்டு அதெல்லாம் ஓவர் கம் பண்ணி பக்தியில நல்லபடியா முன்னேற்றம் அடைஞ்சு நம்ம பகவானை திருப்தி பண்ணணும். இவங்க எல்லாரையும் நம்ம திருப்தி பண்ணணும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி டாக்கூரா அவங்களை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம பிரேயர்ஸ் வாசிச்சிடலாம். ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷரோன்மிலிதம் येन तस्मै श्रीगुरुवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप गदामह्यं ददाति सत्पदान्तिकं वन्देऽहं श्रीगुरुं श्रीयुतपदकमलं श्रीगुरुन् वैष्णवांश श्रीरूपं साग्रजातं सहना रघुनाथान्वितं ससदेवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्री राधा कृष्ण पादान् सहगण ललिता श्री विशाखान्वितांश हे कृष्णा करुणा सिंधु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुपश्च कृपा सिन्धु भयवच पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिते नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पौषत्ते सतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. हरे कृष्णा. நம்ம நம்ம பார்க்க போறோம். அவங்கள என்ன சொல்லுவாங்க? லயன் குரு அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? ஏன்னா ரொம்ப கம்பீரமா இருப்பாங்க அவங்க. அது ஒரு ரேஸ் ஆஃப் விஷ்ணு, பகவானோட அனுகிரகத்துல அவங்க கிடைச்சாங்க அவங்க அப்பா அம்மாவுக்கு. அதனால அவங்க ரேஸ் ஆஃப் விஷ்ணு, பகவானோட
கதிர்கள் அப்படின்னு நம்ம வந்து பார்க்கிறோம். சரிங்களா? அவங்களோட ஹோல் லைஃப் ஸ்டோரி நம்ம எப்படி வந்து ஜீவ கோஸ்வாமிகள் இவங்க ரூப கோஸ்வாமி இவங்களை பத்தி எல்லாம் நிறைய பார்த்தோம் இல்ல, ஷட் கோஸ்வாமிகள்லாம் பத்தி. அதே மாதிரி இவங்களோட வாழ்க்கையும் நம்ம எல்லாருக்குமே ஒரு உத்வேகத்தை கொடுக்கும் அப்படின்றதான் முழு வாழ்க்கையுமே. அப்போ இன்னொன்னு இவங்களோட இந்த மிஷன் ரூப கோஸ்வாமி அவங்களோட டீச்சிங்ஸ் வந்து எல்லாருக்கும் கொண்டு வந்து கொடுக்கறதா இருந்தது. அதுக்கப்புறம் ஸ்வரூபம், அந்த ஸ்வரூபமே வந்து பக்தியை நமக்கு கொடுக்குற ஒரு விஷயமா. எப்பயுமே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கிரேட் பர்சனாலிட்டிஸ் எல்லாருமே சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணு இருக்கவே இருக்காது. அவங்க வந்து இப்போ ரூப கோஸ்வாமியோட பக்தி நிலைப்பாடு நம்ம எல்லாருக்கும் விளக்கி கொடுக்குறாங்க அப்படின்னும் போது அவங்க வாழ்க்கையும் அதே மாதிரி அந்த டீச்சிங்ஸ்க்கு ஏற்ற மாதிரி அவங்க வாழ்ந்து காமிச்சிருப்பாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? கோஸ்வாமி வாழ்க்கையை பார்த்தப்பையும் அப்படிதான் நம்ம பார்த்தோம். அப்ப இது எல்லாமே அடங்குனதுதான் இவங்களோட வாழ்க்கை. அப்ப இவங்களுக்கு அவங்களோட குரு கொடுத்த பெயர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்ரீ ரிஷபானவ சைன்யதா அப்படின்றதா இவங்களோட குரு இவங்களுக்கு கொடுத்த இனிஷியேட்டட் நேம். சரிங்களா? ஸ்ரீ ரிஷபானவா தைன்யதயா அப்படின்றதுதான். இதுல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பேருக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ராதாராணியோட சர்வன்ட், அதாவது மஞ்சரிகள் வராங்க இல்லைங்களா, அவங்கதான். அவங்கள ஒருத்தவங்க இவங்க. என்ன மஞ்சரியா இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நயன் மஞ்சரி அப்படின்றதான் இவங்களோட அடையாளம். இவங்களுக்கு எப்பயுமே வயது வந்து கோலோகத்துல, இப்ப இவங்க கோலோகத்துல இருக்காங்க. ஷட்கோஸ்வாமிகள் இவங்க இது லலிதா சகி விஷாக சகி இவங்களா இருக்காங்க இல்லைங்களா, நித்தியமா இப்ப கோலோகத்துல கிருஷ்ணருக்கும் ராதாராணிக்கும் சேவை பண்ணிக்கிட்டே இருக்கிற ஒரு பிராப்தம் இவங்க எல்லாருக்குமே உண்டு, அதுவும் அருகாமையில. அந்த மாதிரி இவங்க நயன் மஞ்சரி இவங்களுக்கு வந்து எப்பயுமே வயது வந்து 12 வயது 3 மாதம் 15 நாட்கள் தான். சரிங்களா? இவங்களுக்கு இதுக்கு மேல போகவே போகாது. எப்படி ராதாராணிக்கும் அது மாதிரி 14 கிருஷ்ணருக்கும் 16 எப்பயுமே இல்லைங்களா, இளமை. அப்போ இவங்களுக்கு வந்து 12 வயது 3 மாதம் 15 நாட்கள். இவங்களுக்கு வந்து ராதாராணி அவங்களோட ஸ்வீட் பாதங்கள்ல சேவை பண்றதா இவங்களுக்கான பிராப்தம். பிங்கிஷ் கலர்ல இவங்க இருப்பாங்க. கோலோகத்துல கைங்கரியங்கள் பண்ணும்போது நயன் மஞ்சரியா இருக்கும்போது இவங்களோட கலர் வந்து பிங்கிஷ் அதுல இருப்பாங்க அப்படின்றத பார்க்கணும். அப்ப இவங்களும் மஞ்சரிகள்ல ஒருத்தவங்க அப்படின்றத பார்க்கிறோம். மஞ்சரி சப்னா யாரு நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம் இல்லைங்களா, அஷ்டசகிகள். அந்த அஷ்டசகிகளுக்கும் சேவை செய்யறவங்க மஞ்சரிஸ் அப்படின்னு நம்ம வந்து ஏற்கனவே பார்த்திருக்கோம். இவங்க வந்து கருணை கடல்னு சொல்லலாம். ஃபாலன் சோல்ஸ் நம்ம எல்லாம் இந்த ஜட உலகத்துல வீழ்ச்சி அடைஞ்சிருக்கோம் இல்லைங்களா, அப்போ நம்ம எல்லாருக்கும் கிருஷ்ண பக்தி அப்படின்றத கொடுக்கறதுக்காக வந்திருக்காங்க இல்லைங்களா. அப்ப எவ்வளவு பாபங்கள் எவ்வளவு அறியாமல் இருந்தாலும் நம்ம எல்லாரையும் இவங்க எல்லாரும் கருணை அப்படின்ற ஒரு விஷயத்தினால வெளியில கொண்டு வராங்க. இவங்க வந்து என்ன பிரச்சாரம் முழுக்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சயின்ஸ் ஆஃப் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ், எல்லாருக்கும் ஒரு ஆத்மாவுக்கும் இந்த கிருஷ்ண பக்தி போய் சேரணும் அப்படின்றதுதான் இவங்க எடுத்துக்கிறாங்க. ஏன்னா கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் யார் ஒருத்தவங்க வந்து சயின்ஸ் ஆஃப் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் எடுத்துக்கிறாங்களோ, கிருஷ்ண பக்தியை தன்னோட வாழ்க்கையில எடுத்துக்கிறாங்களோ, அவங்களோட நிலைப்பாடு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பிராமணர்கள் ஃபேமிலியில பிறக்கிறத விட இன்னும் உயர்வானாங்க, வைஷ்ணவர்கள் அப்படின்ற ஒரு இடத்துக்கு வராங்க இல்லைங்களா. அதுதான் பகவத்கீதை பாகவதம் எல்லாரும் நமக்கு கொடுக்குற ஒரு விஷயமும். அப்போ யாரெல்லாம் கிருஷ்ண பக்தியில ஈடுபடுறாங்களோ அவங்க எல்லாரையும் விட உயர்ந்தவங்க, ஏன்னா பகவான் எல்லாரையும் விட உயர்ந்தவங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காடேட். அப்ப அப்படிப்பட்ட சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காடேடுக்கு நம்ம எல்லாரும் சேவைகள் பக்தி சேவையில ஈடுபடுறோம் அப்படின்னும் போது எல்லாரையும் விட உயர்ந்தவங்களா வைஷ்ணவர்கள் கருதப்படுறாங்க இல்லைங்களா. அப்பதான் சயின்ஸ் ஆஃப் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ன்றது வைஷ்ணவர்கள் அப்படின்றது அர்த்தம். அது யார் ஒருத்தவங்க புரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க வைஷ்ணவர்கள். அப்போ அந்த விஷயத்த எல்லாருக்கும் கொடுக்கறதுக்காக தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா, கிருஷ்ண பக்தினா என்னன்றது நம்மளுக்கு தெரியணும் இல்லைங்களா, அதை கொடுக்கறதுக்காக வந்திருக்காங்க. அப்புறம் கான்ஜுகல் லவ், ஏன்னா கௌடிய சம்பிரதாயம் வந்து முழுக்க பிரேம பக்தி. சரிங்களா? எப்படி வந்து ஸ்ரீ சம்பிரதாயம் ஐஸ்வர்ய பக்தி அதை வந்து பிரதானமா வச்சு சேவைகள் பண்றாங்களோ, பக்தி சேவையில் ஈடுபடுறாங்களோ, அது மாதிரி கௌடிய சம்பிரதாயம் வந்து பிரேம பக்தி பிரதானமா அவங்களோட டீச்சிங்ஸ்ல இருக்கும். அதை எல்லாருக்கும் கொடுக்கறதுக்காக. அப்புறம் ரூப கோஸ்வாமியோட டீச்சிங்ஸ் அவங்களோட வழியை அப்படியே, ஏன்னா நம்ம எல்லாருமே ரூபானுகாஸ் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம் இல்லைங்களா. கௌடிய சம்பிரதாயத்துல வரவங்க எல்லாருமே ரூபானுகாஸ்ன்னு சொல்லுவாங்க. ரூபானுகாஸ்ன்றது அவங்களோட ஃபுட் பிரிண்ட்ஸை ஃபாலோ பண்றவங்க, அனுகான்றது அவங்கள ஃபாலோ பண்றது, யாரை நம்ம ரூப கோஸ்வாமிய ஃபாலோ பண்றோம். அப்ப ரூபானுகாஸ் நம்ம எல்லாரையும் சொல்லுவாங்க. பிரபுபாதம் எதனாலன்னா அவங்களோட டீச்சிங்ஸ் தான் நம்ம பிரதானமா நம்ம எடுத்துக்கிட்டு நம்ம லைஃப்ல ஃபாலோ பண்ணுவோன்றதுனால. அப்ப ரூப கோஸ்வாமியோட வழியில இவங்களோட டீச்சிங்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா யாரெல்லாம் இந்த வழியில இந்த மார்க்கத்துல இல்லாம இருக்காங்களோ, கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் இல்லாம வேற விஷயங்கள் வேற மார்க்கங்கள்லாம் உண்டு இல்லைங்களா, நிறைய இருக்கு இல்லைங்களா ரிலிஜியன். அப்ப அந்த மாதிரி உள்ளவங்க எல்லாரையும் வந்து இவங்க என்ன பண்ணுவாங்க,
ஆர்கியூ பண்ணி அவங்க எல்லாரையும் அவங்களோட கருத்துக்கள் பொய் அப்படின்றத வந்து இவங்க ஸ்திரமா அவங்க வெளிப்படுத்துவாங்க. அதனாலதான் இவங்க லயன் குருன்னு சொல்லுவாங்க. எதுக்கும் பயப்பட மாட்டாங்க, போல்டா இருப்பாங்க, கான்பிடென்டா இருப்பாங்க. எப்பயுமே பக்தர்கள் வந்து ரொம்ப அமைதியா ஹம்பிளா இருக்கணும்னு சொல்றோம் இல்லைங்களா? அது கண்டிப்பா உண்மையான ஒரு விஷயம். அதே சமயத்துல அவங்க கிட்ட என்னவும் இருக்கணும், கான்பிடன்ஸ் இருக்கணும். கிருஷ்ண பக்தினா அது வந்து யாராவது ஆர்குமெண்ட் பண்ண வந்தாங்க அப்படின்னா அதுதான் சிறந்தது அப்படின்றத சொல்ற அளவுக்கு கான்பிடன்ஸ் நம்மளுக்கு சாஸ்திரங்கள்ல இருக்கணும். நல்ல சாஸ்திரங்கள் தெரிஞ்சா அந்த கான்பிடன்ஸ் வரும். அது தைரியமா நம்மளுக்கு சொல்லவும் தெரியணும். அப்போ அதை வந்து இவங்க கிட்ட நம்ம கத்துக்கிறோம். இவங்கெல்லாம் பக்தி சித்தாந்த சரஸ்வதி டாக்கூர் வந்து ரோட்ல நடந்து வந்தாங்கன்னா மாயாவாதிஸ் அப்புறம் மத்த வேற ஏதாவது ரிலிஜியன் சார்ந்தவங்களாம் பயப்படுவாங்களாம். அவங்க ஒரு பக்கமா வராங்கன்னு தெரிஞ்சுன்னா அவங்க வேற பக்கமா போவாங்களாம். ஏன்னா அவங்களை பார்த்தோன்னே இவங்க வந்து ரொம்ப தைரியமா போல்டா கான்பிடென்ட்டோட சொல்லுவாங்களாம். எதுக்கு கிருஷ்ணருக்கு உருவம் இல்லைன்னு சொல்றீங்க, எப்படி அதை நீங்க சொல்லலாம் அப்படின்னு சொல்லி ஆர்கியூ பண்றதுக்கு அவங்க ஆரம்பிச்சிருவாங்களாம். அவங்களை ஜெயிக்கவே முடியாதுங்களாம். அவ்வளவு கான்பிடன்ஸ் அவங்க வந்து ஆர்கியூ பண்ணுவாங்களாம். அப்ப அதனால அவங்க ஒரு பக்கம் வராங்கன்னா இவங்க அந்த பக்கம் போகாம வேற பக்கமா போவாங்க இவங்க வாழ்ந்த காலத்துல அப்படின்றத வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அந்த அளவுக்கு ரொம்ப கான்பிடன்ஸ் அண்ட் போல்ட்னஸோட இருப்பாங்க. அப்புறம் ரூபானுகா அதாவது குருப கோஸ்வாமியோட டீச்சிங்ஸை ஃபாலோ பண்ணுவாங்க. லார்ட் சைத்தன்யா அவங்களோட அனுகிரகத்தின் பேர்ல இவங்க அவங்களோட கருணையினால இவங்களுக்கு இப்ப சக்தி ஆவேஷ அவதாரெல்லாம் நம்ம சொல்றோம் இல்லைங்களா பகவானுக்கு, அந்த மாதிரி சைத்தன்ய மகாபிரபுவோட கருணையினால அந்த எனர்ஜினால இவங்களுக்கு வந்து இந்த சக்திகள்லாம் கிடைச்சு இவங்க கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் எல்லாருக்கும் கொண்டு வந்து கொடுக்குறாங்கன்றத நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி வாழ்ந்தும் காமிப்பாங்க. அந்த டீச்சிங்ஸ் என்னென்னலாம் இருக்கோ, சம்பிரதாயத்துல என்னென்னலாம் இருக்கோ, பழக்க வழக்கங்கள், பக்தி எப்படி பண்ணணும்ன்றது அதெல்லாம் இவங்க வாழ்ந்தே காமிப்பாங்க. அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது ஃபாலன் சோல்ஸ் நம்ம மாதிரி என்ன மாதிரி இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, பார்க்க பார்க்க கேட்க கேட்க நமக்கும் ஒரு புரிதல் ஏற்பட்டு நம்மளும் என்ன பண்ணுவோம், டெலிவர் ஆகும். அதாவது இந்த ஜட உலக சம்பந்தத்திலிருந்து விடுதலையாகி பகவானை நம்ம பக்தி சேவையின் மூலமா அடைய முடியும் அப்படின்றதான் பிரதானமான ஒரு விஷயம். அப்ப எதற்காக இவ்வளவு மெனக்கெட்டு எல்லாத்தையும் வந்து ஆச்சாரியர்கள் மஞ்சரிஸ் நித்தியமா அங்கேயே இருந்து பகவானுக்கு சேவை செய்யலாம். அதை விட ஒரு சிறந்த ஒரு சந்தோஷம் கிடையாது இல்லைங்களா? ஆனா இந்த மெட்டீரியல் ஜட உலகத்துல பிறந்து கஷ்டங்களை எல்லாம் அனுபவிச்சு நமக்கு எல்லாருக்கும் இந்த வழிகளை வந்து கொடுக்குறாங்க இல்லைங்களா? அது எதற்காக, நமக்காக. அப்படின்னும் போது அது எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணணும், நல்லபடியா கிரகிச்சு நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்றதான். அப்போ இவங்க இந்த மாதிரி மஞ்சரின்னு நம்ம பார்க்கிறோம். இந்த மாதிரிலாம் வந்து இவங்களுக்கு பக்தி சித்தாந்த சரஸ்வதி டாக்கூராவுக்கு நம்ம முன்னுரையா கொடுக்கலாம். இது தாண்டி இவங்க பிறக்கும் சமயத்துல என்ன இருந்தது, பொதுவாக வந்து கௌடிய சம்பிரதாயத்துல என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கொஞ்சம் நல்ல இப்போ சைத்தன்ய மகாபிரபு இருந்த காலங்கள், அதுக்கப்புறம் கோஸ்வாமிகள்லாம் இருந்தப்போ நல்ல எல்லாருக்கும் வந்து அந்த பக்தி நல்லா வந்து சிறந்திருந்தது. அப்புறம் கொஞ்சம் என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா கொஞ்சம் குறைஞ்சிருக்கும் அந்த அளவு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பலதேவ் விபூஷன் அவங்க, அப்புறம் வித்யா விபூஷன் அந்த மாதிரி உள்ளவங்க எல்லாம் வந்து மறுபடியும் அதை வளர்த்து கொடுப்பாங்க. அப்போ அந்த மாதிரி ஒரு ஏற்றம் இருக்கும், ஒரு இறக்கம் இருக்கும். அந்த மாதிரி இருக்கும் சமயத்துல ஒரு தடவை கொஞ்சம் தாழ்ந்து இருந்த சமயத்துல பக்தி வினோத டாக்கூரா, அவங்கதான் பக்தி சித்தாந்த டாக்கூரா அவங்களோட தந்தை, சரிங்களா? அவங்க வந்து வராங்க. அவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க வந்து பிரிட்டிஷ் அவங்களோட கோர்ட்ல வந்து ரொம்ப ஹை பொசிஷன்ல இருக்கிறவங்க, சரிங்களா? மேஜிஸ்ட்ரேட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பொசிஷன்ல இருக்காங்க பிரிட்டிஷ் கிட்ட. அதே சமயத்துல இந்த வைஷ்ணவ கல்ச்சர் அதையும் வந்து அவங்க நல்லபடியா பாதுகாத்து வராங்க, கௌடிய சம்பிரதாயத்தின் ஃபாலோவரா. அப்ப நிறைய சர்வீஸ் எல்லாம் பண்றாங்க, ப்ரீச்சிங் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்றாங்க. ஆயிரக்கணக்கான டிவோட்டிஸ் எல்லாம் வந்து இவங்க ஃபாலோவரா இவங்களுக்கு இருக்காங்க, நிறைய பேர், சரிங்களா? இப்படி இவங்க இருக்கும்போது இவங்களுக்கு ஒரு பயம் வருது. ஏன்னா எனக்கு அப்புறம் இதெல்லாம் யாரு பாத்துக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இல்லைங்களா? நம்ம எல்லாம் இப்போ பாத்தீங்கன்னா நிறைய சம்பாதிப்போம், நமக்கு பின்னாடி நம்ம பிள்ளைகள் பாத்துப்பாங்க அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கும் இல்லைங்களா? அதே மாதிரி இவங்களுக்கு இந்த சம்பிரதாயத்தை யாரு பாத்துப்பாங்க, அதுக்கு ஒரு வாரிசு வேணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு மன வருத்தம் இருக்கு. அப்பதான் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான்கிட்ட ரொம்பவே ப்ரே பண்றாங்க அப்படின்றத பார்க்கிறோம், சரிங்களா? எனக்கு உங்களோட அனுகிரகத்துல ஒரு பிள்ளை வேணும். அதனால இவங்கள ரேஸ் ஆஃப் விஷ்ணுன்னு சொல்லுவாங்க, பகவானோட அனுகிரகத்தோட பிறந்தவங்கன்றதுனால. அந்த மாதிரி நல்லபடியா ப்ரே பண்ணிக்கிறாங்க. இப்ப லார்ட் சைத்தன்யா கூட அவதாரம் எப்படி எடுத்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அத்வைதாச்சாரியார் வந்து அவ்வளோ இன்டென்ஸ் ப்ரேயர் பண்ணுவாங்களாம். துளசியும் அப்புறம் வந்து கங்கா ஜலமும் இது ரெண்டுத்தையும்
பகவானுக்கு ஆஃபர் பண்ணி, கிருஷ்ணருக்கு ஆஃபர் பண்ணி, நீங்க மறுபடியும் இந்த கலிகாலத்துல உள்ளவங்க எல்லாம் டெலிவர் பண்றதுக்காக நீங்க என்ன பண்ணணும், அவதாரம் எடுக்கணும் அப்படின்றத ரொம்ப இன்டென்ஸ் ப்ரேயரா பண்ணுவாங்களாம் கிருஷ்ணருக்கு. துளசியும் கங்கா ஜல்லும் வச்சு நம்மளும் பண்ணலாம். நம்ம கிட்ட லட்டு கோபால்லாம் இருக்காங்க இல்லைங்களா, அப்ப தினமும் என்ன பண்ணலாம், துளசி தீர்த்தமும் இது துளசியும் அப்புறம் வந்து கங்கா ஜலமும் நம்மளும் ஆஃபர் பண்ணி நம்ம பகவான் என்ன பண்ணலாம், வழிபாடு பண்ணலாம். அப்ப அந்த மாதிரி பண்ணும்போது சைத்தன்ய மகாபிரபு அவதாரம் எடுத்தாங்க. சரிங்களா? அதே மாதிரி இவங்களும் பக்தி வினோத் தாக்கூர் அவங்களும் என்ன பண்றாங்க, நல்லபடியா ப்ரேயர் பண்றாங்க, இன்டென்ஸ் ப்ரேயர். அதனால அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்குது. அவங்க அப்ப எங்க இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா பூரி ஜெகநாத் இருக்காங்க இல்லைங்களா, ஜெகநாத் மந்திர் ஒரிசால, அங்க பூரியில இருக்காங்க அவங்க. அப்ப பக்தி வினோத டாக்கூர் அவங்களுக்கும் ஸ்ரீ யுக்த பகவதி தேவிதாசி அவங்களோட அம்மா பேர். சரிங்களா? அவங்க 2 பேருக்கும் மகனா February 6 18 அதாவது 1874 அந்த வருஷத்துல 3:30 மணிக்கு அவங்க பிறக்குறாங்க. பிறக்கும் போதே அவங்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னு பாக்குறீங்கன்னா, இந்த இது அம்பிளிக்கல் கார்டுன்னு இருக்கும் இல்லைங்களா, தொப்புள் கொடி அது வந்து சுத்தி இருக்கு, பிராமணிக்கல் த்ரெட் மாதிரி அவங்கள சுத்தி இருக்கு. அந்த மாதிரி அவங்களுக்கு அந்த விஷயம் இருக்கனால அதை பார்த்த உடனே ஆஸ்ட்ராலஜர்ல என்ன சொல்றாங்கன்னா, இவங்க வந்து மகாபுருஷரா இருப்பாங்க. அப்புறம் கையில எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த அடையாளங்கள்லாம் உண்டாம். இப்ப கிருஷ்ணருக்குலாம் பாதங்கள்ல கைகள்லாம் அடையாளங்கள் உண்டு இல்லைங்களா, அது மாதிரி இவங்களுக்கும் அடையாளங்கள், அதாவது மஞ்சரிகளுக்குலாம் என்ன இருக்குமோ அந்த மாதிரி அடையாளங்கள் இருக்கும். அந்த மாதிரி வந்து அவங்களுக்கு பார்க்கறாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த கிரக அமைப்புகளும் நல்லா அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஆஸ்ட்ராலஜர்ஸ்லாம் அவங்கள ப்ரெடிக்ட் பண்றாங்க. இவங்க வந்து மிகப்பெரிய மகாபுருஷரா இருப்பாங்க, பக்திக்கு சிறந்து விளங்குவாங்க அப்படின்றதெல்லாம் சொல்றாங்க. எப்படி வந்து பிரபுபத்த பிறக்கும்போது அப்படிதான் இருக்கு. இவங்க வந்து வயதான காலத்துல 60 வயதுக்கு மேல கடல் கடந்து போய் நிறைய கோயில்களை கட்டுவாங்க அப்படின்றத ப்ரெடிக்ட் பண்ணாங்க இல்லையா. அதே மாதிரி பக்தி வினோத தாக்கூர் அவங்கதான் சொல்லிருக்கலாம். இந்த மாதிரி நம்ம சம்பிரதாயத்துல வந்து இருப்பாங்க. அவங்க வந்து கடல் கடந்து போய் உலகம் கான்சியஸ்னஸ கொண்டு போய் சேர்ப்பாங்க அப்படின்னு பிரபுபாதா பிறக்கிறத முன்னையே வந்து இவங்க கிரகிச்சிருப்பாங்க சரிங்களா. அந்த மாதிரி இவங்க வந்து பிறக்கிறாங்க அப்படின்னா 6 மாசம். அப்ப என்ன ஆகுது, ஒரு 6 மாசம் ஆகும்போது ஜெகநாத் மந்திர் இருக்கு இல்லைன்னா பூரி, அங்க ரத யாத்திரை நடக்குது. அந்த திருவிழா அப்போ ரத்தம் வந்து இவங்க வீட்டுக்கு முன்னாடி நின்னுடுது. சரிங்களா? நின்றுட்டு 3 நாள் அகதி புறப்படவே இல்லை. எப்பயுமே தெரிஞ்சு இதெல்லாம் அது சரி பண்ணி அடுத்தது அவங்க மிகப்பெரிய சவாலா இருக்கு. அந்த மாதிரி 3 நாள் அங்கேயே ரதம் நின்று இது காரணம் தெரியாம இருப்பாங்க. அப்ப உடனே சரின்னு சொல்லிட்டு இவங்க யாரு, இவங்க பக்தி சித்தாந்த சரஸ்வதி அவங்களோட அம்மா, அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா யுக்த பகவதி தேவிதாஸ் இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா 6 மாத குழந்தையா இருக்கிற பக்தி சித்தாந்த சரஸ்வதி டாக்கூர் அவங்கள கூட்டிட்டு போய் ஜெகநாதர் கிட்ட என்ன பண்ணுமோ 2 கையும் தூக்கிட்டு போய் முயற்சி பண்ணுங்களாம் மற்ற குழந்தை. உடனே அதை பார்த்து அப்ப என்ன ஆகுமா, ஜெகநாதர் மேல இருந்து பூ வந்து மாலை வந்து இவங்க மேல வந்து விழுங்கலாம். அப்ப ஜெகநாதரோட ஆசீர்வாதம் கிடைக்கும் அவங்க அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் மறுபடியும் மூவ் ஆச்சு அப்படின்னு ஃபாஸ்ட் டைம் வந்து அப்ப இவங்க வந்து ரொம்ப அப்படின்றது சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் அன்னப்பிரசாதம் அப்படின்றது சம்ஸ்காரம். மாதாஜி சவுண்ட் வருது மாதாஜி, கேட்க மாட்டேங்குது உங்க வாய்ஸ். ஒரு நிமிஷம் மாதாஜி. ஓகே, எல்லாருமே மியூட் பண்ணிக்கோங்க. துர்கா மாதாஜி நான் உங்களை கோஹோஸ்ட் பண்றேன். ஓகே மாதாஜி. அன்னப்பிரசன்னம் அப்படின்ற ஒரு இப்போ சரிங்களா, இப்போ குழந்தைங்களுக்கு எல்லாம் நம்ம வந்து சாப்பாடு கொடுப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு விஷயம். அப்போ என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்களுக்கு வந்து பெயர் வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர். அதற்கு முன்னாடி இவங்களுக்கு பெயர் என்னன்னா விமல் பிரசாத தத்தா அப்படின்றது இவங்களுக்கு பெயர். அவங்க அப்பாவோட பெயர் வந்து என்னன்னா கேதார்நாத் தத்தா. சரிங்களா? பக்தி வினோத டாக்கூர் அவங்களோட அபிஷியல் நேம் வந்து கேதார்நாத் தத்தா, இவங்களுக்கு விமல் பிரசாத தத்தா. அப்ப இதுல என்ன இது இருக்கு, அர்த்தம் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, அன்னப்பிரசன்னம் அது நடக்கும்போது ஆகாரம் யாருக்கிட்ட இருந்து முதல் இவங்களுக்கு கிடைச்சது அப்படின்னு பாத்தீங்கன்னா விமலா தேவின்னு இருப்பாங்க இல்லையா, ஜெகநாத் மந்திர்ல பார்வதி அம்மா.
அது கூட ஒரு நல்ல ஒரு ஸ்வீட்டான பாசிட்டிவ் உண்டு. ஒரு தடவை வந்து நம்ம சுப்ரீம் பர்சனாலிட்டி காடே அவங்க என்ன பண்ணுவாங்களா, மகாலட்சுமி கிட்ட வந்து சொல்லியிருப்பாங்களாம், என்னோட இது பிரசாதத்தை, என்னோட உணவு நான் எடுத்துக்கிட்டதுக்கு அப்புறம் நீ யாருக்கும் கொடுக்க கூடாது அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்களாம். உடனே சரின்னு சொல்லிட்டு ராதாராணி அவங்க வந்து சரின்னு சொல்லிட்டு சொல்லிடுவாங்களாம். அப்புறம் கொஞ்ச நாள் அப்படி இருக்கும்போது இதெல்லாமே பகவான் ஒரு விஷயம் செய்யறாங்கன்னா அதுல ஏதோ ஒரு அர்த்தம் இருக்கும் இல்லைங்களா. அதே மாதிரி நாரதர் வராங்க, வந்துட்டு எனக்கு வந்து ஒரே ஒரு விஷயம் வேணும் அப்படின்னு சொல்லி வரம் வேணும்னு கேக்குறாங்க. உடனே என்ன அப்படின்னோடனே இந்த மாதிரி எனக்கு வந்து பிரசாதம் வேணும் பகவானோடது அப்படின்னோடனே இவங்க என்ன வேணாலும் தரேன்னு சொல்லுவாங்களா. ஆனா வந்து அப்புறம் இதை கேட்டவுடனே இது மட்டும் என்னால தர முடியாது, ஏன்னா யாருக்குமே கொடுக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு. நீங்க எப்படியாவது எனக்காக பர்மிஷன் கேட்டு எனக்கு கொஞ்சமாவது வாங்கி கொடுங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்களாம் நாரதர். சரி அப்படியா சரின்னு சொல்லிட்டு ஒரு நாள் சாப்பிடும்போது பகவான்கிட்ட வந்து சொல்லுவாங்களா ராதாராணி, இந்த மாதிரி நாரதர் வந்து உங்களோட பிரசாதம் கேட்கறாங்கன்னு. நான் தான் யாருக்கும் தரக்கூடாதுன்னு சொன்னேன்ல அப்படின்னு. ஏன்னா பகவான் எப்பயுமே கொஞ்சம் ஃபன்னாவும் இருப்பாங்க இல்லைங்களா, தரக்கூடாதுன்னு சொன்னேன்ல அப்படின்னு சொல்லுவாங்களாம். சரி நான் கவனிக்காதப்ப, நான் சாப்பிடும்போது கொஞ்சம் கவனிக்காம அந்த பக்கம் திரும்பிப்பேன், அப்ப வேணா கொஞ்சம் எடுத்துக்கோ அப்படின்னு வந்து சொல்லுவாங்களாம். உடனே சரின்னு சொல்லிட்டு அவங்க கவனிக்காதப்ப கொஞ்சம் பிரசாதம் எடுத்துட்டு போய் நாரதர்கிட்ட கொடுப்பாங்களாம். அது நாரதர் உடனே ரொம்ப சந்தோஷமாயிடுவான், பகவானோட பிரசாதம் இல்லையா. உடனே ரொம்ப சந்தோஷமாயிட்டு இதுக்கு இப்ப நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் எல்லாத்தையும் போய் சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி சிவபெருமான்கிட்ட போய் சொல்லியிருக்காங்க. ஆனா சிவபெருமான் வந்து எனக்கும் கொஞ்சம் கொண்டு வந்திருக்கலாமே அப்படின்னு சொல்லுவாங்களாம். உடனே வந்து அச்சோ எனக்கு தெரியாம போச்சே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது சரி அப்புறம் அவங்க கையிலேயே கொஞ்சம் பிரசாதம் இருந்துதான், அதை வந்து சிவபெருமான்கிட்ட கொடுப்பாங்களாம். சிவபெருமானும் அது நல்லபடியா எடுத்துக்கிட்டு அவங்களும் ஆனந்த தாண்டவம் பண்ணுவாங்களாம், ரொம்ப பரம சந்தோஷத்துல. உடனே இது பூமி அதிருமா, அந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா, ஏன்னா பகவானோட பிரசாதம் கிடைச்சிருக்குன்னு. உடனே இதை பார்த்தோன்னே பார்வதி அம்மா வந்து கேட்பாங்க, எதுக்கு இவ்வளவு சந்தோஷமா இருக்கீங்க அப்படின்னே. இந்த மாதிரி நான் வந்து பகவானோட பிரசாதம் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு. அப்ப எனக்கு அப்படின்னாங்களாம். எனக்கு நாரதர் கொஞ்சம் தான் கொடுத்தாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்வதி அம்மாவுக்கு ரொம்ப கோவம் வந்துருமா. உடனே போய் முறையிடுவாங்களாம், இந்த மாதிரி எனக்கு வந்து பிரசாதம் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து பகவான் வந்து அவங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ஒரிசால கோயில் இருக்கு இல்லைங்களா, அந்த கோயில்ல பூரி ஜெகநாத் மதியில இது பிரகாரத்துல ஃபர்ஸ்ட் வந்து விமலா தேவி தான் இருப்பாங்க. பார்வதி அம்மா தான் விமலா தேவி, அங்க அவங்களோட பேர் தான் விமலா தேவி. என்ன ஆகுமா, எப்பயுமே பிரசாதம் ஆஃபர் பண்ணது ஜெகநாதருக்கு அவங்க கிட்டதான் கொண்டு போய் கொடுப்பாங்க. அன்னபூர்ணி இல்லையா அவங்க, அவங்க கிட்டதான் கொண்டு போய் கொடுப்பாங்க. அவங்க எடுத்துக்கிட்டதுக்கு அப்புறம் தான் அது மகா பிரசாதம் வெளியில எல்லாருக்கும் டிவோட்டிஸ்க்கு கிடைக்குமா. அப்ப அந்த மாதிரி விமலாதேவி அவங்களுக்கு போய் கொடுத்த பிரசாதம் யாருக்கு கிடைக்குது, பக்தி சித்தாந்த சரஸ்வதி டாக்கூராக்கு கிடைக்குது. அததான் அவங்க ஃபர்ஸ்ட் அன்னமாவே அவங்க எடுத்துக்கிறாங்க, மஞ்சள் இல்லைங்களா. அதனால அவங்களுக்கு அதுவே அவ்வளவு பெரிய பிராப்தம் கிடைக்குது. அப்போ அவங்க அதனால அவங்களுக்கு விமல் பிரசாத் தத்தா அப்படின்னு வந்து பெயர் வச்சாங்க அவங்க வீட்டுல, சரிங்களா, அவங்க பேரண்ட்ஸ். அப்ப அந்த மாதிரி நடக்குது. அதே மாதிரி அந்த பிரசன்னம் அந்த இது சம்ஸ்காரத்தப்ப இன்னொரு விஷயமும் என்ன பண்ணுவாங்களாம், குழந்தைங்க முன்னாடி ஒண்ணு வந்து பாகவதம் பகவத்கீதை இந்த மாதிரி புக்ஸும், இன்னொரு பக்கம் வந்து நகைகள், அதாவது இந்த ஜுவல்ஸ் அதெல்லாம் வைப்பாங்களாம். குழந்தை வந்து எதை போய் தொடுது அப்படின்றத வச்சு அது வந்து அதோட லைஃப்ல அது எதை நோக்கி பயணம் பண்ணுன்றதை தெரிஞ்சுப்பாங்களாம். அந்த மாதிரி வைக்கும்போது ஒரு பக்கம் ஜுவல்ஸும் ஒரு பக்கம் பாகவதமும் வச்சாங்கன்னா இவங்க வந்து குழந்தைய போய் அந்த பாகவதம் புக்கை எடுத்து வச்சுக்கிட்டாங்களாம், சரிங்களா. இதெல்லாம் வந்து அவங்களோட குழந்தையில நடந்த விஷயங்களை பார்க்கிறோம். அதே மாதிரி 7 வயசு அவங்களுக்கு இருக்கும்போது பகவத்கீதை 700 ஸ்லோகங்களும் அப்புறம் அர்த்தங்களோட நல்லபடியா படிச்சிருந்தாங்களாம். எங்க இருந்து எப்படி கேட்டாலும் அவங்களுக்கு அதுல வந்து ஸ்லோகங்கள்ல அந்த அர்த்தங்கள்லாம் சொல்ல தெரியும், அந்த அளவுக்கு 7 வயசுலயே. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பாகவதம் நல்லபடியா படிச்சிருந்தாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம், சரிங்களா. இந்த மாதிரி அவங்களோட பாஸ்ட் டென்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு. 13 வயசுல அவங்க ப்ரூஃப் ரீடிங் எல்லாம் பண்ணாங்க, அவங்க அப்பாவோட பக்தி வினோத டாக்கூர் அவங்களோட ஸ்கிரிப்சர்ஸ்க்கு, சரிங்களா, அவங்களோட புக்ஸ்க்கு எல்லாம் ப்ரூஃப் ரீடிங் பார்த்தாங்க 13 வயசுலயே. அப்புறம் அவங்க என்ன பண்ணாங்க, கல்கட்டாக்கு போனாங்க பூரியில இருந்து, சரிங்களா. அங்க வந்து பக்தி பவன் அப்படின்னு ஒரு இது வீடு கட்டுறாங்க. அது கட்டும்போது இது பள்ளம் எடுப்பாங்க இல்லைங்களா. அப்ப அவங்களுக்கு வந்து ஒரு கூர்ம டெய்டி, கூர்மாவத்தா இது டெய்டி விக்கிரகம் வந்து கிடைக்குது. அது அந்த வீடு கட்டும்போது உடனே அதை எடுத்து என்ன பண்ணுவாங்களா, பக்தி வினோத டாக்கூர் அவங்களோட பிள்ளைக்கு கொடுப்பாங்களாம். கொடுத்து இதை வந்து வழிபாடு பண்ணு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு இனிஷியேஷனும் பண்ணி நாமமும் அவங்களுக்கு ஹரிநாமமும் சொல்லி கொடுப்பாங்க. நரசிம்மர் இது கவசமும் அவங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்களாம். அப்ப அது நல்லபடியா அவங்க என்ன பண்றாங்க,
பக்தி செயல அவங்கள ஈடுபடுத்திக்கிறாங்க. நீங்க எல்லாரையும் நம்ம பார்க்கிறோம். கோஸ்வாமிஸ் பாக்குறோம், பிரபுபாதா பாக்குறோம், இப்ப பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூரா பாக்குறோம். எல்லாருமே விக்கிரக வழிபாட சின்ன குழந்தையில இருந்து 5-6 வயசுல இருந்து அவங்க என்ன பண்றாங்க செய்ய ஆரம்பிக்கிறாங்கன்றத நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி இவங்களும் என்ன பண்றாங்க கூர்ம அவதாரத்தை வழிபாடு பண்றாங்க நல்ல சிறந்த முறையில. அப்போ அப்புறம் 13 வயசு ஆகுது, ப்ரூஃப் ரீடிங் எல்லாம் பாக்குறாங்க. அவங்களுக்கு எவ்வளவு திறமை நாலேஜ் அப்படின்னு பார்த்தா பகவத்கீதை, பாகவதம், சைத்தன்ய சரிதாமிர்தம் இதெல்லாம் நல்லபடியா தெரிஞ்சு வச்சிருந்தாங்க. லிவிங் என்சைக்ளோபீடியா அப்படின்னு வந்து சொல்லலாங்களாம். எல்லாத்துலயுமே மாடர்ன் எஜுகேஷனா இருக்கட்டும், இல்லைன்னா வந்து ஸ்கிரிப்சர்ஸா இருக்கட்டும், இதுல கௌடிய சம்பிரதாயம் மட்டும் இல்லாம மத்த சம்பிரதாயங்கள் இது எல்லாத்த பத்தியுமே அவங்க வந்து நல்ல நாலேஜ் கெயின் பண்ணி வச்சிருந்தாங்க. இங்கிலீஷ் வந்து அவங்களோட அவ்வளவு சிறப்பா இருக்குங்களாம். அதாவது பிரிட்டிஷ் பீப்புளே வந்துட்டு அது படிக்கும்போது சொல்லுவாங்களாம், இதுக்கு இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் உண்டா வெக்காபுலரியில அப்படின்ற அளவுக்கு அவ்வளோ ஒரு உயர்ந்த வெக்காபுலரி அவங்க கிட்ட உண்டுங்களாம். அவ்வளோ அந்த வார்த்தைகள் கையாளும் திறன், அப்புறம் ரொம்ப ஷார்ப் மெமரி, எல்லாத்துலயுமே இந்த மாதிரி ஸ்கிரிப்சர்ஸ், அப்புறம் ஆஸ்ட்ராலஜி ரொம்ப நல்லா தெரிஞ்சு வச்சிருப்பாங்களாம். இந்த மாதிரி அப்புறம் யாருமே அவங்களை வந்து டிஃபீட்டே பண்ண முடியாதான் ஆர்குமெண்ட்டுக்குன்னு வந்ததுக்கு அப்புறம். இந்த மாதிரி அவங்க வந்து நிறைய நாலேஜ் பர்சனா இருக்காங்க. அதுவும் இல்லாம கான்பிடென்ட்டாவும் போல்டாவும் இருந்தாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்ப அவங்க ப்ரூஃப் ரீடிங்ல அவங்க அப்பாவுக்கு பண்ணி கொடுக்குறாங்க. அப்புறம் சூரிய சித்தாந்தா, விகாந்த ஸ்கிரிப்சர்ஸ் இந்த மாதிரி இதெல்லாம் வந்து நிறைய அவங்க எழுதுறாங்க. சரிங்களா? இப்படி அவங்களோட இளமை காலம் போயிட்டே இருக்கு. அப்புறம் வந்து மெதினாப்பூர் அப்படின்ற ஊர்ல டிபேட் நடந்ததுங்க பிராமணர்களுக்கும் வைஷ்ணவர்களுக்கும் நடுவுல. அப்போ வந்து ஆக்சுவலா பக்தி வினோத டாக்கூரா தான் போகணும் அந்த டிபேட்க்கு. ஆனா வந்து அவங்களுக்கு உடம்பு சரியில்லாதனால பக்தி சித்தாந்த சரஸ்வதி டாக்கூராவை அவங்க அனுப்புறாங்க. அப்போ 3 நாள் அந்த டிபேட் நடக்குது. ஒவ்வொரு தடையும் வந்து வாக்குவாதம் நடக்கும்போது பக்தி சித்தாந்த டாக்கூரா அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா அவங்க போய் வைஷ்ணவர்கள் இதுக்கா சார்பா இதுல வாக்குவாதத்துல ஈடுபடுறாங்க. ஃபர்ஸ்ட் நாள் பிராமணர்கள் பத்தி ரொம்ப பெருமையா சொல்றாங்க. பிராமணர்கள் தான் கடவுளுக்கு ரொம்ப பிடிக்கும், பகவானுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எங்க இருந்தாலும் அந்த இடம் வந்து புனிதமானதா மாறிடும் அப்படின்லாம் சொல்லி பிராமணர்கள் பத்தி ரொம்பவே உயர்வா சொல்றாங்க. அப்புறம் அடுத்த நாள் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாக்குறீங்கன்னா, இப்போ உள்ள பிராமணர்களோட நிலைப்பாடு என்ன அப்படின்றத கொடுக்குறாங்க. ஃபர்ஸ்ட் நாள் பிராமணர்களை பத்தி உயர்ந்து சொன்ன உடனே பிராமணர்கள்லாம் ரொம்ப சந்தோஷமாயிடுமா, அப்ப இவங்க நம்ம சைடு பேசுறாங்க அப்படின்னு நினைச்சு ரொம்ப சந்தோஷப்படுவாங்களாம். அப்புறம் பார்த்தா அடுத்த நாள் வந்து பேசும்போது இப்போ உள்ள பிராமணர்கள்லாம் எப்படி இருக்காங்க, அவங்க கல்ச்சரை சரியா ஃபாலோ பண்றது இல்ல, அந்த நாம்ஸ் எல்லாம் அவங்க கரெக்டா ஃபாலோ பண்றது இல்ல அப்படின்றத சொல்லுவாங்களாம். அதுக்கப்புறம் 3வது நாள்ல என்ன சொல்லுவாங்கன்னா, வைஷ்ணவர்கள் பிராமணர்களோட உயர்ந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அவங்க நேரடியா பகவானுக்கே பக்தி செயல் ஈடுபடுறாங்க. வேற எந்த ஃப்ரூட்டிவ் ஆக்டிவிட்டிஸையும் அவங்க எதிர்பார்த்து பலனை எதிர்பார்த்து செய்யக்கூடிய செயல்கள்லாம் அவங்க ஈடுபடுறது இல்லை அப்படின்லாம் சொல்லி ரொம்பவே நல்லபடியா ஆர்கியூ பண்ணி வைஷ்ணவர்கள் பக்கம் அவங்க பேசுறாங்க. இதை பார்த்தோன்னே அவங்களுக்கு நிறைய பேர் வந்து ஆதரவு பண்ணி அவங்களுக்காக நிறைய ஃபாலோவர்ஸ் கிடைக்கிறாங்க. நிறைய பேர் அப்ரிசியேஷன்ஸ் இதெல்லாம் வந்து அவங்களுக்கு அந்த டிபேட்ல கிடைக்குது அப்படின்றது தெரிஞ்சுக்கிறோம். இது ஒரு உதாரணம், அவங்களோட நாலேஜை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு உதாரணம். சரிங்களா? அதற்கப்புறம் அவங்க என்ன பண்றாங்கன்னா திரிபுரா அங்க போறாங்க. அங்க வந்து ஒரு அரசர்கிட்ட வேலையில இருக்காங்க. சரிங்களா? பிரபு கோஸ்வாமி, சனாதன கோஸ்வாமி எல்லாம் இருந்தாங்க இல்லைங்களா, நவாப் ஹுசைன் கிட்ட. அந்த மாதிரி இவங்க வந்து திரிபுரா நாட்டை ஆண்ட அரசர்கிட்ட இருக்காங்க. அவங்க கிட்ட என்னவா இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, அவங்களுக்கு அட்வைசரா இருக்காங்க, மந்திரியா இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்களோட பிள்ளைகளுக்கு நாலேஜ் கொடுக்குற விஷயத்தையும் அவங்க பாத்துக்கிறாங்க. இப்படி 3 வருஷம் அவங்க அங்க இருக்காங்க. ஆனா இங்க கிருஷ்ண பக்தி இல்லைங்களா? அப்ப கிருஷ்ண பக்திக்கு முன்னேற்றம் இல்லாத ஒரு இடத்துல அவங்களால என்ன பண்ண முடியல, இருக்க முடியல. அப்புறம் 3 வருஷத்துக்குள்ளார என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு இதுல விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. உடனே இந்த திரிபுரா மன்னரும் வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. ஏன்னா இவ்வளவு இன்டெலிஜென்ட்டான ஒருத்தவங்க தன் கூட இவ்வளவு நாள் இருந்தாங்களேன்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டு, உங்களுக்கு வாழ்நாளுக்குள்ள பென்ஷன் வந்து நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அவங்களை வந்து நல்லபடியா அவங்கள அனுப்பி வச்சாங்க. அப்புறமும் வந்து பக்தி சித்தாந்த சரஸ்வதி டாக்கூரா வந்து அந்த பென்ஷன் பணமும் வந்து ரொம்ப காலம் எடுத்துக்கல. இது வந்து ஒரு 25 வயசுல உங்களுக்கு நடந்தது இந்த சம்பவம். என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒரு 3 வருஷம் வரைக்கும் அதை எடுத்துக்கிட்டாங்க. அப்புறம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி அந்த திரிபுரா மகாராஜர்கிட்ட சொல்லிட்டாங்க. சரிங்களா? இப்படி நடந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவங்க அவங்களோட குருவை பக்தி சித்தாந்த சரஸ்வதி டாக்கூரா அவங்களோட குருவை சந்திக்கிறாங்க. என்னன்னா இவங்க கிளாஸ்ல எடுக்கிறாங்க நிறைய பேருக்கு. அப்ப அதுல ஒருத்தவங்களா கௌர கிஷோரா சுவாமி மகாராஜ் அவங்க வர்றாங்க. அவங்கதான் இவங்களோட குரு. சரிங்களா? அவங்க வராங்க, வந்து இவங்க கிளாஸ் எடுக்கிறாங்க. அவங்க உட்காந்து அதை கேட்டுட்டு இருக்காங்க. இப்படி நாள் நடக்குது. அப்ப பக்தி வினோத டாக்கூர் சொல்றாங்க, அவங்களோட தந்தை பக்தி சித்தாந்த சரஸ்வதி டாக்கூரோட தந்தை சொல்றாங்க, இவங்க கிட்டதான் நீ இனிஷியேஷன் எடுத்துக்கணும், இவங்கதான் நீ குருவா எடுத்துக்கணும்னு.
கௌரகிஷோர மகாராஜா எப்படின்னா அவங்க வந்து எந்த ஒரு படிச்சு தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள்லாம் கிடையாது, சரிங்களா. எட்டர்னல் இந்த படிப்பு நாலேஜ் இதெல்லாம் வந்து இது பண்ணாம பக்தியில சிறந்து இருப்பாங்க அவங்க, சரிங்களா. அந்த மாதிரி அவங்களோட நிலை. அப்போ வந்து சரின்னு சொல்லிட்டு இவங்க பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூரா போய் அவங்க கிட்ட போயிட்டு என்ன பண்றாங்கன்னா, எனக்கு நீங்க வந்து குருவா இருக்கணும், எனக்கு இனிஷியேஷன் கொடுங்க, என்னை உங்க டிசிப்ளின்ல ஏத்துக்கோங்கன்றாங்க. உடனே கிஷோர மகாராஜ் சொல்றாங்க, இவ்வளோ பெரிய ஸ்காலரா இருக்கீங்க, இவ்வளவு எல்லாமே தெரிஞ்சிருக்கு, அப்படி இருக்கும்போது நான் எப்படி உங்களுக்கு குருவா இருக்க முடியும்? ஏன்னா அவங்க வந்து இல்லிட்ரேட், எதுவும் வந்து படிக்காம இருக்காங்க, ஆனா பக்தியில சிறந்திருப்பாங்க, சரிங்களா. அந்த மாதிரி இருக்கனால நான் எப்படி உங்களுக்கு இனிஷியேஷன் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இல்ல எனக்கு நீங்க கொடுக்கணும் அப்படின்னோடனே இவங்களும் தடுத்து பாக்குறாங்க. அவங்களும் ரொம்ப டிட்டர்மினண்டா இருக்காங்க. உடனே சரி, இவ்வளவு ஆசைப்படுறதுனால உடனே இது வந்து இனிஷியேஷன்றது நான் வந்து கொடுக்கறது என்னோட விருப்பம் கிடையாது, சைத்தன்ய மகாபிரபுவோட அனுகிரகம் இருந்ததுன்னா தான் கொடுக்க முடியும் அப்படின்றத சொல்றாங்க. உடனே சரி, நீங்க வந்து சைத்தன்ய மகாபிரபு கிட்ட இருந்து இது பர்மிஷன் வாங்கிட்டு எனக்கு இனிஷியேஷன் கொடுங்க அப்படின்னாங்க. சரி, அடுத்த நாள் போய் கேக்குறாங்க. அடுத்த நாளும் வந்து இல்ல உனக்குலாம் நான் இனிஷியேஷன் தர மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்றாங்க, சரிங்களா. யாருன்னு கேட்பாங்க ஃபர்ஸ்ட். இல்ல இந்த மாதிரி நேற்றுக்கு எனக்கு நீங்க இனிஷியேஷன் கொடுக்குறேன்னு சொன்னீங்களேன்னு. இல்ல நானும் தரமாட்டேன் உனக்கு அப்படின்வாங்களாம். உடனே சரின்ட்டு நீங்க வந்து கேளுங்க, சைத்தன்ய மகாபிரபு கிட்ட கேட்டு அனுகிரகம் வாங்கி இனிஷியேஷன் கொடுங்க. சரி, அப்ப நான் நாளைக்கு வரேன் அப்படின்னு சொல்லி போவாங்களாம். அடுத்த நாள் வந்தோடனே மறுபடியும் வந்து நான் எனக்கு கொடுக்க விருப்பம் இல்லைன்னே சொல்லுவாங்களாம். நான் கேட்டேன், சைத்தன்ய மகாபிரபு வந்து வேணாம்னு சொல்லிட்டாங்க. நீங்க பொய் சொல்றீங்க, நீங்க கேட்கவே இல்லை, நீங்க இனிஷியேஷன் கொடுக்கலன்னா நான் இந்த உயிரோட நான் இந்த வாழ்க்கையை வாழ்ந்து எனக்கு அவசியமே இல்லை, அதனால நான் என்னோட வாழ்க்கையை நான் வந்து விட்டுடுறேன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்களாம். அந்த டிட்டர்மினேஷனை பார்த்த உடனே சரி, நீ அந்த மாதிரிலாம் முடிவெடுக்க வேணாம், நான் உனக்கு இனிஷியேஷன் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, அவங்களுக்கு இனிஷியேஷன் கொடுக்குறாங்க, சரிங்களா. எப்பவுமே இனிஷியேஷன்றது குருவோட பெரிய ஒரு பந்தம். நம்ம எல்லாம் ஹியூமன்ஸா இருக்கோம் இல்லைங்களா. குருவோட அனுகிரகத்தோட நம்ம பகவானை அடையறதுதான், டிவோட்டிஸ் மூலியமா பகவானை அடையறதுதான் பகவானுக்கு ரொம்பவே சிறந்த ஒரு விஷயம். அது ரொம்ப ஈஸியா கிடைக்காது. ஆனா இப்போ பிரபுபாதாவோட அனுகிரகத்தை நம்ம எல்லாருக்குமே அந்த வாய்ப்பு நல்லபடியா கிடைச்சிருக்கு. அதனால நல்லபடியா நம்ம அதை பயன்படுத்திக்கணும், சரிங்களா. அப்படின்னும் போது இவங்க வந்து சரின்னு சொல்லிட்டு அவங்கள நீ போய் கங்கையில நீராடிட்டு வா, உனக்கு இனிஷியேஷன் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்களும் போறாங்க, கங்கையில நீராடிட்டு வராங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு இனிஷியேஷன் செரமனி அவங்களுக்கு பண்றாங்க கௌரகிருஷ்ணா மகாராஜர், சரிங்களா. அப்படி நடக்குது. அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுலதான் வந்து அவங்களோட டிட்டர்மினேஷன் நல்லபடியா தெரிய வருது. ஒரு தடவை கேட்டுட்டு 2 தடவை கேட்டுட்டு இல்லாம என்ன பண்றாங்க, திரும்ப திரும்ப கேட்டு இனிஷியேஷன் வாங்குறாங்க இல்லைங்களா. எப்பயுமே பக்தியில வந்து நமக்கு 3 விஷயம் ரொம்பவே முக்கியம். என்னென்னு பாத்தீங்கன்னா, இந்த டிட்டர்மினேஷன். ஏதாவது ஒரு தடங்கள் வந்துருச்சு, ஏதாவது ஒரு தொய்வு ஏற்பட்டுச்சு அப்படின்னா, இப்போ நம்மளுக்கு ஏதோ ஒரு கஷ்டமே வந்துச்சுன்னா கூட இவ்வளவு தூரம் பக்தி பண்ணனே எனக்கு கஷ்டம் வந்து, ஏன்னா கிருஷ்ண பக்தி மட்டும் மெட்டீரியல் விஷயத்தோட நம்ம என்னவே பண்ணக்கூடாது, கலக்கவே கூடாது. கிருஷ்ண பக்தின்றது உன்னதமானது, மெட்டீரியல்ன்றது தாழ்ந்தது இல்லைங்களா. இந்த கஷ்டங்கள்லாம் நம்மளோட கர்மாவால வர்றது. அப்படின் போது இந்த கஷ்டம் வந்துருச்சு இவ்வளவு பக்தி பண்ண அந்த மாதிரி என்னைக்குமே யோசிக்காம எப்பயுமே நம்ம எப்படி இருக்கணும், பக்தி அது தனி ஆத்மா சம்பந்தப்பட்டது அப்படின்னும் போது அது டிட்டர்மினண்டா இருக்கணும். அதே மாதிரி தைரியம் இருக்கணும், எந்த ஒரு கஷ்டத்தையும் சமாளிக்கிற அளவுக்கு தைரியம். அதுக்கப்புறம் அந்த எந்தூசியாசம் இருக்கணும், சரிங்களா. ஒரு தடவை தப்பு பண்ணிட்டோம் ஏதோ ஒரு இடத்துலனா, சரி எனக்கு இது வரல, நான் இதுல இருந்து விலகிறேன் அப்படின்னு இல்லாம, தவறாயிடுச்சா சரி அதை நான் சரி பண்ணிக்கிறேன், நான் இன்னும் பக்தியில நல்லபடியா முன்னேற்றம் கொண்டு வந்துக்கிறேன், குருவோட அனுகிரகத்தோட அசோசியேஷனோட டிவோட்டிஸோட சத்சங்களை இணைஞ்சு நான் வந்து என்னன்னா சரி பண்ணிக்கிறேன், இன்னும் நல்லா நான் வந்து பக்தி பண்ணுவேன். இந்த மாதிரி மூடுல தான் நம்ம என்ன பண்ணணும், பக்தியில எப்பயுமே இருக்கணும். தோய்வுன்றது என்னைக்குமே இருக்கக்கூடாது. ஆத்மாவுக்கு தோய்வு கிடையாது, மனதிற்கு சென்சஸ்க்கு தோய்வு கிடையாது, பகவானுக்கும் தோய்வு கிடையாது. அப்படின்னும் போது நம்மளோட பக்திக்கும் என்ன ஏற்படக்கூடாது, தோய்வு வராம நம்ம பாத்துக்கணும். அப்புறம் 3 விஷயம் இருக்கு. என்னென்னா, ஒண்ணு வந்து டிட்டர்மினண்டா உறுதியோட இருக்கணும், தைரியமா இருக்கணும், எதா இருந்தாலும் சமாளிக்கிற அளவுக்கு. அப்புறம் அதுல ரொம்பவே எந்தூசியாசமா உற்சாகத்தோட நம்ம பக்தியில இருக்கணும், சரிங்களா. இதெல்லாம் இது 3 கலந்ததுதான் நம்மள என்ன பண்ணுவோம், நல்லபடியா நம்மள பக்தியில முன்னேற்றி கொண்டு போகும் அப்படின்றத பார்க்கிறோம். அப்போ இதுல பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர் என்ன பண்ணாங்க, ரொம்பவே டிட்டர்மினண்டா இருந்து அவங்களோட குரு கிட்ட இருந்து வாங்கிக்கிறாங்க இல்லைங்களா. அவங்களோட இன்னொரு டிட்டர்மினேஷனும் நம்ம வந்து பார்க்கலாம். எதுலன்னு பாத்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து ஒரு அவங்க வீட்டுல வந்து ஒரு மாம்பழம், நல்ல இனிமையான மாம்பழத்தை வந்து கூடையில வச்சிருந்தாங்களாம், நிறைய பழங்களை. அதை வந்து இவங்க எடுத்து சாப்பிட்டுடுறாங்க. உடனே அவங்க தந்தை வந்து சொல்றாங்களாம், இந்த மாதிரி இன்னும் சாமிக்கு ஆஃபரே பண்ணல பகவானுக்கு, அதுக்குள்ளேயே சாப்பிட்டுட்டே. அப்ப அவங்க 4 வயசு தான், சரிங்களா. உடனே அவங்களுக்கு வந்து தான் பெரிய அஃபண்ட் பண்ணிட்டோம், பகவானுக்கு ஆஃபர் பண்ணாம நம்ம வந்து உணவு ஆசைப்பட்டு நம்ம
சந்தோஷத்துக்காக மெட்டீரியல்ஸ் இது நம்ம நாக்கோட சுவை தணிக்கிறதுக்காக நம்ம எடுத்துக்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு 4 வயசுலயே அவங்க என்ன பண்ணிட்டாங்களா, இனிமேல் என் வாழ்நாள்ல நான் இந்த பழத்தை, ஏன்னா ஆசைப்பட்டு இதை நான் சாப்பிட்டேன் இல்லையா, பகவானுக்கு கொடுக்காமலே அப்படின்றதுனால நான் இதை எடுத்துக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி வாழ்க்கை ஃபுல்லா அவங்க எடுத்துக்கவே இல்லைங்களா அந்த மாம்பழத்தை. யாராவது டிசைபிள்ஸ் கொண்டு வந்து கொடுத்தா கூட இந்த பாஸ்ட் டைம்ஸ் அவங்க சொல்லி அதை வந்து வேற டிசைபிள்ஸ்க்கு தான் அதை கொடுப்பாங்களே தவிர இவங்க ஒரு நாள் கூட அதை எடுத்துக்கிட்டது இல்லை. அது பெரிய அஃபண்ட் பண்ணது மாதிரி அவங்க உணர்வாங்களாம். அப்ப நம்மளும் எப்பயுமே என்ன எடுத்துக்கணும், பிரசாதமா தான் எடுத்துக்கணும். பகவானை விட்டுட்டு நம்மளோட எட்டர்னல் ஃப்ரெண்டை விட்டுட்டு நம்ம என்ன பண்ணக்கூடாது, நம்ம எதுவும் சுவைச்சிடக்கூடாது இல்லைங்களா. அப்போ அதையும் வந்து அந்த டிட்டர்மினேஷன் கடைசி வரைக்கும் அவங்க மாம்பழங்களை எடுத்துக்கவே இல்லை அப்படின்றத பார்க்கிறோம். அதுக்கப்புறம் அவங்க இனிஷியேஷன் வாங்கிக்கிறாங்க இல்லைங்களா. வாங்கினதுக்கு அப்புறம் என்ன பண்றாங்களா, ஒரு வைராக்கியத்தை வளர்த்துக்கிட்டாங்களாம். எப்படியாவது 100 கோடி முறை நாமத்தை, பகவானோட நாமத்தை உச்சரிச்சிடணும் அப்படின்றது. அதனால அவங்க என்ன பண்ணாங்களா, ஒரு நாளைக்கு 192 முறை மாலைகள், சரிங்களா. அது வந்து 9 வருடங்கள் கண்டினியூஸா சாண்டிங் பண்ணாங்களாம், சரிங்களா. அதாவது ஒரு நாளைக்கு 192 தடவை 108 ஜபம், அதே 192 தடவை உச்சரிச்சு, அதுவும் என்னது 9 வருடங்கள் கண்டினியூஸா பண்ணி 1000, அதாவது 100 கோடி நாமத்தை அவங்க முடிக்கணும்னு வந்து இது டிட்டர்மினேஷனா அதை வந்து அவங்க பண்ணாங்க. அப்ப இவ்வளவு ஸ்காலரா இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு நாலேஜ்ல இவ்வளவு சிறந்திருக்கிறாங்க. ஆனாலும் அவங்க கிட்ட வந்து அவங்க வந்து ஷெல்டர் எடுக்கிறாங்க ஹரிநாமத்துக்கிட்ட. என்னைக்குமே ஹரிநாமம் தான் நமக்கு என்னத்தை கொடுக்கும், ஷெல்டர், ஸ்ட்ரென்த், பக்தியில நல்லபடியா. ஏன்னா பகவானோட நாமத்துக்கு சக்தி அதிகம் அப்படின்றது நம்ம ராமரோட அந்த பாலம் கட்டும் அந்த ஒரு பாஸ்ட் டைம்ஸ்ல நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா. அப்போ பகவான் கிட்ட இருந்து நம்மளுக்கு அந்த ஹரிநாமத்துல நமக்கு சக்தி கிடைக்குது. அதே மாதிரி நம்மளும் என்ன பண்ணணும், அதுல நம்பிக்கை, அசைக்க முடியாத நம்பிக்கையும் ஷெல்டர், நம்ம அதுக்கிட்ட நம்மள பாதுகாப்பு வேண்டி நம்ம ஷெல்டர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளுக்கு என்ன கிடைக்கும், ஸ்பிரிச்சுவல் ப்ராக்ரஸ் நல்லபடியா அமையும். இந்த மாதிரி அவங்க பண்ணதுனால அவங்களுக்கு டிராஸ்டிக் பியூரிஃபிகேஷன் கிடைக்குது, சரிங்களா. இவ்வளவு, அதாவது என்ன, அவங்க வந்து ஒரு ஓட்டை வீட்டுலதான் இருந்தாங்களாம் அந்த 9 வருடங்களும். மழை பெஞ்சா கூட அதை சரி பண்ணணும் அப்படின்ற எண்ணம் இல்லாம, வீடு இருந்திருக்கு 9 வருடத்துல, அது கொஞ்சம் மேல வந்து ஓட்டைகள்லாம் வந்துருச்சுங்களாம். அந்த இதை சரி பண்ணா அதுல நேரம் போயிடுமேன்னு சொல்லிட்டு அதை சரி பண்ணாம மழை எல்லாம் பெய்யும்போது கொடை பிடிச்சிட்டு சாண்டிங் பண்ணிட்டு இருப்பாங்களாம். அந்த அளவுக்கு விடாம ஒரு நாளைக்கு 192 தடவை அவங்க சாண்டிங் பண்ணாங்க அப்படின்னு. அப்ப இந்த மாதிரி ஃபெய்த்தோட பண்ணும்போது என்ன ஆகும், டிட்டர்மினேஷனோட அவங்க நல்ல பியூரிஃபிகேஷன் ஏற்படும் இல்லைங்களா. ஆல்ரெடி அவங்க எல்லாம் மஞ்சரி, ஆனா இதெல்லாம் நமக்காக அவங்க செஞ்சு காமிக்கிறாங்க, சரிங்களா. அப்படி செய்யும் போது என்ன ஆகுது அப்படின்னு பாக்குறீங்கன்னா அவங்க சிறந்து விளங்குறாங்க. இதுல வந்து அந்த டிட்டர்மினேஷன் எப்படி கிடைக்குது அப்படின்றதுக்கு அவங்க யார வந்து கும்பிட்டாங்க, கூர்மாவதாரம் இல்லைங்களா. கூர்மதேவர் வந்து எப்பயுமே ஸ்பிரிச்சுவலா நம்ம வந்து ஏதாவது ஒண்ணு நல்லதா நம்ம அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு வந்து நம்ம நினைச்சோம்னா கூர்மதேவர்கிட்ட தான் வேண்டிக்கணுங்களாம். அவங்க வந்து என்னைக்குமே நம்மளுக்கு அந்த உறுதி நிலைப்பாட்டை வந்து நமக்கு வரமா நல்லபடியா கொடுப்பாங்களாம். அது மாதிரி நரசிம்மரை வேண்டிக்கிட்டோம்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கும், ப்ரொடெக்ஷன் கிடைக்கும், பாதுகாப்பு கிடைக்கும் அப்படின்றத பார்க்கிறோம் இல்லையா. அது மாதிரி சைத்தன்ய மகாபிரபுவை நம்ம வந்து தியானிச்சோம்னா நல்ல ஸ்ட்ரென்த் சாண்டிங்ல கிடைக்கும், சரிங்களா. ஹரிநாமத்தை அப்சர்வ்டு கண்டிஷன்ல, அதனாலதான் பஞ்சதத்துவ மந்திரம் சொல்லிட்டு நம்ம சாண்டிங் பண்றோம். அப்போ இவங்களுக்கு டிட்டர்மினேஷன் இவ்வளவு கிடைச்சதுக்கு காரணம் கூர்மதேவரை சின்ன வயசுல இருந்து அவங்க வழிபாடு பண்ணதுதான் காரணம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்படி அவங்க சாண்டிங் எல்லாம் பண்ணி ரொம்பவே பெர்ஃபெக்ட் சோலா அவங்க மாறிடுறாங்க. அப்போ அந்த காலத்துல சம்பிரதாயம் எப்படி இருந்ததுன்னு பாத்தீங்கன்னா ரொம்பவே தாழ்ந்து இருந்தது. ஏன்னா பிரிட்டிஷ் அவங்களோட ஆதிக்கம் இருந்தது, அது ஒரு காரணம். அப்ப எல்லாருமே வெஸ்டர்ன் அது மேல ஈர்க்கப்பட்டு தங்களோட கலாச்சாரத்தெல்லாம் விட்டுட்டு வெஸ்டர்னைஸ் கலாச்சாரம், கிறிஸ்டியானிட்டி அதெல்லாம் அந்த ட்ரெஸ்ஸிங் எல்லாமே அவங்களோட பழக்க வழக்கங்கள் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. இத்தனைக்கும் நல்ல ஹை கிளாஸ்ல உள்ள பீப்புளும் அதே ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இது இல்லாம வேற சில ரிலிஜியன்ஸ் அவங்களும் வந்து இந்த மாயாவாதிஸ் இருக்காங்களா, அவங்களும் வந்து நல்லபடியா பேர் அவங்களுக்கு அப்பெல்லாம், சரிங்களா. அவங்க சன்னியாசிகளா இருப்பாங்க, அவங்களுக்கு ரொம்ப நல்ல பேரா இருக்கும். அப்போ வைஷ்ணவர்களா வரவங்க எல்லாம் எப்படி இருந்தாங்கன்னா சூடோ சாஜியாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பிரச்சாரம் எல்லாம் புக்ல உள்ள மாதிரி இருக்கும், ஆனா வந்து பழக்க வழக்கங்கள் எல்லாம் இந்த 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸும் ஃபாலோ பண்ணாததா இருக்கும். ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸ் ஃபாலோ பண்ணியிருக்க மாட்டாங்க, ஆனா வந்து தன்னை வந்து பகவானோட அசோசியேட்ஸ் அப்படின்ற ஒரு நிலையில இருப்பாங்க. அந்த மாதிரி இந்த 3 கிளாஸ் ஆஃப் பீப்புள் இருந்தாங்க. இதெல்லாம் பார்த்து, ஆனா நாம சங்கீர்த்தனம் இருந்தது, பஞ்சதத்துவ மகாமந்திரம் எல்லாம் நல்லபடியா எல்லாரும் உச்சரிச்சுட்டு இருந்தாங்க. பகவத்கீதை பாகவதம் லெக்சர்ஸ் எல்லாம் நல்லா போயிட்டு இருக்கு.
ஆனா வந்து அந்த வைஷ்ணவர்கள் அந்த பியூரிபிகேஷன் வந்து அப்போ ரொம்ப தாழ்ந்திருந்ததுங்களாம். இதெல்லாம் பார்த்த உடனே உங்களுக்கு ரொம்பவே மனம் வந்து கஷ்டமாயிட்டு ஒரு மேட்மேன் மாதிரி இருப்பாங்களாம். எதுலயும் வந்து சிரத்தை இல்லாம. அப்ப வந்து குஞ்ச பிகாரி அப்படின்றவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பக்தி வினோதா டாக்கூரா அவங்களோட சிஷ்யர். இவங்க தந்தையோட டிசைபிள் சரிங்களா. அவங்க வந்து இவங்க கிட்ட கேக்குறாங்களாம், வாங்க நம்ம வந்து இது சைத்தன்ய மகாபிரபுவோட மிஷனை வந்து நம்ம உலகத்துக்கு கொண்டு போய் சேர்க்கலாம்னு. இவங்க வந்து என்ன இப்ப குறைச்சலா இருக்கு, எல்லாருமே பஞ்சதத்துவா சொல்றாங்க, எல்லாருமே வந்து நாம சங்கீர்த்தனம் எல்லாம் பண்றாங்க, அதனால எதுவும் வந்து தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பட்டும் படாம இருந்துடுறாங்க அப்படின்றத பார்க்கிறோம். அப்புறம் இவங்களுக்கு ஒரு கனவு வருது சரிங்களா. கனவுல வந்து யாரெல்லாம் வராங்கன்னா ஷட் கோஸ்வாமி, சைத்தன்ய மகாபிரபு, அப்புறம் அவங்களோட தந்தை, குரு எல்லாரும் வராங்க சரிங்களா. அவங்கெல்லாம் வந்து நீ வந்து மிஷனை ஸ்டார்ட் பண்ணணும், எல்லாமே சரியா இருக்கும், நீ வந்து நாமத்தை எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும், தாமோட அதாவது நவதி துவாம்லாம் இருக்கு இல்லைங்களா, பூரி ஜெகநாத் மந்திரி விருந்தாவன், இதோட பெருமைகள்லாம் எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். அப்புறம் காம் அதாவது சர்வீஸ், நாமம் தாமம் காம், அதாவது காம்ன்றது சர்வீஸ்ன்னு சொல்லுவோம், வேலை அப்படி. அப்ப அந்த சர்வீஸ் பக்திக்கான சேவைகளை இது எல்லாத்தையும் நீ வந்து நல்லபடியா செய்யணும், அதனால மிஷனை வந்து ஸ்டார்ட் பண்ணு அப்படின்னு வந்து இவங்க எல்லாரும் அனுகிரகம் பண்றாங்க. அப்ப இவங்களுக்கு யாரோட பிளெஸிங்ஸ் எல்லாம் கிடைச்சிருக்கு, எப்பயுமே வைஷ்ணவர்களோட பிளெஸிங்ஸ் கிடைச்சது, பகவானோட பிளெஸிங்ஸ் கிடைச்சதுனாலே நல்ல ஒரு பியூரிபிகேஷன் கிடைக்கும், நம்ம பக்தியில நல்ல ப்ராக்ரஸ் ஆகும் இல்லைங்களா. அப்ப ஆல்ரெடி இவங்க வந்து ரொம்பவே சாண்டிங் பண்ணி இவங்க ரொம்ப பியூரிபிகேஷனா இருக்காங்க. சரின்னு அதை அப்படியே எடுத்துக்கிறாங்க குருவோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இல்லையா. அப்ப வைஷ்ணவர்களோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், மகாபிரபு சைத்தன்ய மகாபிரபு கோஸ்வாமிகளோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அப்படியே எடுத்துக்கிறாங்க. நேரா இவங்க கல்கட்டாக்கு போறாங்க, குஞ்ச பிகாரி அவங்கள பாக்குறாங்க, வாங்க நம்ம வந்து கௌடியா மட்டும் நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம்னு அன்னைக்கே ரெஜிஸ்டர் பண்றாங்க. குஞ்ச பிகாரிக்கும் ரொம்பவே சந்தோஷமாயிடுது. அவங்க யாரு, பக்தி வினோத டாக்கூரோட டிசைபிள். அவங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமாயிடுது. அப்புறம் 2 பேரும் சேர்ந்து கௌடியா மட்டும் ரெஜிஸ்டர் பண்ணி ஸ்டார்ட் பண்றாங்க சரிங்களா. ஸ்டார்ட் பண்ணி நல்லபடியா சைத்தன்ய மகாபிரபுவோட விஷயங்களை உலகத்துக்கு கொண்டு போய் சேர்க்கிறாங்க. அப்ப இவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் அனலைஸ் பண்ணிட்டே இருப்பாங்களாம், எப்படி வந்து இதை வந்து நம்ம வந்து, ஏன்னா அப்ப ரொம்ப எல்லாமே சரியா இல்லாத, பெர்ஃபெக்ஷன் இல்லாத ஒரு விஷயமா இருந்ததுங்களா. அது எல்லாத்தையும் எப்படி எல்லாம் சரி பண்ணலாம். பிரபு பார்த்தா கூட அமெரிக்காவில போயிட்டு என்ன பண்ணாங்களாம், 1 வருஷம் வரைக்கும் ஸ்டடி பண்ணாங்களாம், இந்த கண்ட்ரில நம்ம கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் இப்படி கொண்டு வர்றது அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி நல்லபடியா சக்சஸ்ஃபுல் ஆனாங்க. அது மாதிரி இவங்களும் என்ன பண்றாங்க, நல்லபடியா இவங்க மிஷன்ஸை நல்லபடியா கொண்டு வராங்க. அப்ப என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க வந்து ஒரு சன்னியாசி அப்படின்னும் போது எப்படி இருப்பாங்கன்னா, பாவியோட கட்டிட்டு இருப்பாங்க இல்லைங்களா. ஆனா இவங்க வந்து கார்ல வந்து போவாங்களாம், அப்புறம் வந்து நல்ல சூட் எல்லாம் போட்டிருப்பாங்களாம், வாட்சஸ் எல்லாம் கட்டிருப்பாங்க, ரிஸ்ட் வாட்ச், அந்த மாதிரிலாம் நல்லா வந்துட்டு ஷிப்ல எல்லாம் போறது அப்படின்லாம் வந்து இவங்க வந்து இருந்தாங்க. அது போல்டா கான்பிடென்டா, அதே சமயத்துல பக்திலையும் நல்லா என்னன்னா தேச கால பாத்திரம் தகுந்த மாதிரி நிலைப்பாடுகள் மாறும். இப்ப பாத்தீங்கன்னா நம்ம வந்து இதுல பாத்தோம்னா வைஷ்ணவ கல்ச்சர் பார்க்கும்போது, இப்ப அமெரிக்கால வந்து குளிர்காலமா இருக்கு அப்படின்னும் போது அப்ப 4 மணிக்கு எஞ்சி குளிச்சுட்டு ஆரத்தி பண்றது அதெல்லாம் சிரமம். அப்ப வந்து வெறும் சன்னியாசி இந்த காவி உடை மட்டும் அங்க அணிஞ்சிட்டு இருக்க முடியுமானா கிடையாது, ஏற்கனவே ஃப்ராசன் கண்டிஷன்ல அவங்களாம் இருப்பாங்க இல்லைங்களா. அப்ப ஸ்வெட்டர் போடுறது அந்த மாதிரி விஷயங்களையும் சன்னியாசிகளும் போட்டுக்கலாம். அப்ப தேச கால பாத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கிறதுன்றது தவறு கிடையாது. ஆனா எதுல ஸ்ட்ரிக்டா இருக்கணும், பிரின்சிபல்ல ஸ்ட்ரிக்டா இருக்கணும்ன்றதை நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா. அப்போ அதுதான் அதுக்கு ஏற்ற மாதிரி சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி, அதாவது சம்பந்த அபிதய பிரயோஜனம். இதுல வந்து அபிதேயா அப்படின்றது, சம்பந்தன்றது பகவானுக்கு நமக்கான கனெக்ஷன், அபிதேயான்றது பகவானை அடையறதுக்கான மார்க்கம், பிரயோஜனன்றது நம்ம பகவானை அடையிற நிலை இல்லைங்களா. அதுல அந்த அபிதேயா மட்டும் காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறும். அந்த ப்ராசஸ், பக்தி ப்ராசஸ்ன்றது காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றம் வரும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்ப இவங்களும் என்ன பண்ணாங்க, அந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி என்ன மாதிரி கொடுத்தா அவங்களுக்கு பக்தி வந்து நிலைப்படும். அப்போ பார்த்தா இப்ப அமெரிக்கன்ஸ்க்கு போய் யூரோப்பியன்ஸ் எல்லாம் போயிட்டு என்ன பண்ணாங்க, பக்தியை கொடுத்தாங்களே, கிருஷ்ண பக்தி, கிருஷ்ணன்னா யாருன்னே தெரியாது, அப்படிப்பட்டவங்களுக்கு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி கொடுத்தாங்க இல்லைங்களா. அதே மாதிரி அவங்களும் கொடுக்குறாங்க. அப்ப வந்து இவங்க பார்க்கறாங்க நிறைய சின்ன சின்ன நாமகத்தா மட்ஸ் எல்லாம் இருக்கு, எல்லாருமே பக்தியில இருக்காங்க, ஆனா எல்லாம் பிரிஞ்சிருந்தாங்க. அப்போ ஒரு குச்சா இருக்கும்போது ஈஸியா உடைச்சிடலாம், பண்டலா இருக்கும்போது உடைக்கிறது கஷ்டம் இல்லைங்களா. அப்ப என்ன பண்ணாங்க, இவங்க எல்லாரையும் சின்ன சின்ன அந்த நாமகத்தா டிவோட்டிஸ் அவங்க எல்லாரையும் வந்து ஒன்னாக்கி பெரிய ஒரு மார்க்கமா கொண்டு வந்தாங்க சரிங்களா. அப்போ இவங்க பிரச்சாரம் எல்லாம் பண்ண போனாங்கன்னா 5000 டிசைபிள்ஸ், 100 பேர் மிருதங்கங்கள்லாம் வாசிச்சு அவ்வளவு பிரமாதமா கம்பீரமா வந்து தாமுக்கெல்லாம் போறது, பிரச்சாரங்கள்லாம் ஈடுபடுறது. இவங்க இந்த மாதிரி பிரச்சாரங்கள் பண்ணும்போது எல்லாரும் வந்து அசந்து நிற்பாங்களாம். எல்லாருமே பிரிட்டிஷ் வந்து உங்களுக்கு ஸ்பைலா அனுப்புங்களாம்,
இவங்க என்னதான் பண்றாங்கன்னு எல்லாரும் போய் பார்த்துட்டு வாங்கன்னு. இவங்க கிட்ட போய் இவங்களோட ஸ்பீச்சை கேட்டு இவங்களோட இங்கிலீஷ் அப்புறம் இவங்களோட அந்த நாலேஜ் எல்லாம் பார்த்து மயங்கி போய் ஸ்பையா வந்தவங்களும் இவங்களுக்கு வந்து என்ன ஆயிடுவாங்களாம், டிசைபிள் ஆயிடுவாங்களாம். அப்புறம் பிரிட்டிஷ் வந்து அவங்களை ஸ்பை வைக்கிறது நிறுத்திட்டாங்களாம். ஏன்னா அவங்க வந்து இவங்களுக்கு ஏதாவது விஷயத்த கொண்டு வரணும்னு அவங்க ஆசைப்பட்டாங்க. ஆனா அவங்க அனுப்ப எல்லாரும் இவங்களுக்கு டிசைபிள் ஆகிட்டே இருந்தாங்களாம். அந்த அளவுக்கு வந்து இவங்களோட அந்த பிரச்சாரத்தோட மகிமை உயர்வு இருந்தது, ஸ்டாண்டர்ட் ரொம்ப சிறந்து இருந்தது அப்படின்றத பார்க்கிறோம். சரிங்களா? இந்த மாதிரி எல்லாரும் இன்டெலிஜென்டான பீப்புள், சென்சிட்டிவான பீப்புள் எல்லாரையும் ஒன்னாக்கி எப்படி சின்ன சின்ன நதிகள் இதெல்லாம் ஒன்னாக்கி ஆத்துல கலந்துன்னா ஆறு அப்படியே போய் கடல்ல கலக்குது. அந்த மாதிரி சின்ன சின்ன தீவா இருந்த எல்லா விஷயத்தையும் என்ன பண்ணாங்க, ஒன்னாக்கி பெரிய இதுவா கௌடியா மட்டில கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறது பாக்குறோம். ஆனா வந்து இவங்க என்ன பண்ணாங்கன்னா ஆரம்பத்துல ராகானுக பக்தியை வந்து இவங்க வந்து எல்லாருக்கும் பிரச்சாரம் பண்ணல. ஏன்னா அது அந்த சரியான புரிதல். ஏன்னா ராகானுகன்றது ரொம்ப உயர்ந்தது இல்லைங்களா? பிரேம பக்தின்றது மெட்டீரியல் லஸ்டோட கலந்து பார்த்தோம்னா அது சிறந்ததா இருக்காது. அதனால அதை மட்டும் இவங்க வந்து ஆரம்ப நிலையில் நல்லபடியா கொண்டு வராம வைதி பக்தி மூலியமா எல்லாருக்கும் வந்து இவங்க கிருஷ்ண பக்தியை கொடுத்துட்டு இருந்தாங்கன்றத பார்க்கிறோம். அப்புறம் நிறைய புக்ஸ் அப்புறம் வந்து டெய்டி வர்ஷிப் இதெல்லாம் வந்து கொண்டு வந்தாங்க கௌடியா மட்டில அப்படின்றத பார்க்கிறோம். ஒரு மனிதன் வந்து முழுக போறாங்க வெள்ளத்துல அப்படின்னும் போது 3 புக்கை கண்டிப்பா எடுத்துக்கணுமா கையில. அதாவது வெள்ளத்துல ஊர்ல வெள்ளம் வந்துருது, ஒரு மனிதன் வந்து தன்னை காப்பாத்திக்கும் போது கூடவே வந்து 3 புக்கு பகவத்கீதை, பாகவதம், சைத்தன்ய சரிதாமிர்தம் இந்த 3த்தையும் கையில எடுத்துக்கணுமா. அப்போ ஒருவேளை அது ரொம்ப பாரமா இருக்கு, தன்னை காப்பாத்திக்க முடியலன்னா பகவத்கீதையை வந்து விட்டுடலாங்களாம். இன்னும் பாரமா இருக்குன்னு நினைக்கும் போது பாகவதத்தை விட்டுலாங்களாம். ஆனா சைத்தன்ய சரிதாமிர்தத்தை மட்டும் விட்டுறவே கூடாதுங்களா. அப்படி விட்டுட்டா அதுக்கு பதில் அவங்களே உயிரோடு இருக்கவே வேண்டாம் அப்படின்ற அளவுக்கு அவங்க வந்து சைத்தன்ய சரிதாமிர்தத்தோட உயர்வை கொடுத்துருக்காங்க. ஏன்னா அதுல வந்து முழுக்க கான்ஜுகல் லவ் பத்தி தெரிய வரும். ஏன்னா சைத்தன்ய மகாபிரபு யாரு, பக்தி எப்படி பண்றது, டிவோட்டியோட மனநிலையில பகவான் வந்து அவதாரம் பண்ணிருக்காங்க இல்லைங்களா. அப்ப அவங்க எப்படிலாம் பக்தி பண்ணாங்கன்றது நமக்கு தெரிஞ்சுன்னா நமக்கும் பக்தி பண்ண நல்லபடியா வரும். அப்ப 100 தடவைக்கு மேல சைத்தன்ய சரிதாமிர்தத்தை நல்லபடியா அவங்க படிச்சிருக்காங்க. அதே மாதிரி எல்லாருக்கும் அதை கொண்டு போய் சேர்த்திருக்காங்க அப்படின்றத பார்க்கிறோம். அப்புறம் சைத்தன்ய மகாபிரபு எங்கெல்லாம் அவங்க வந்து டிராவல் பண்ணாங்களோ அந்தந்த இடத்துல அவங்க பாதங்களை இவங்க பிரதிஷ்டை பண்ணிருக்காங்க அப்படின்றத பார்க்கிறோம். சரிங்களா? இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்க பண்றாங்க. பிரபுபாதாக்கு முன்னாடி அவங்க வந்து 2 பேரை வந்து வெஸ்டர்ன் கண்ட்ரிக்கு அனுப்பியிருக்காங்க, லண்டனுக்கும் ஜெர்மனிக்கும். அவங்க 2 பேரும் அங்க போய் பிரச்சாரங்கள் பண்ணாங்க. ஆனா அவ்வளவு சக்சஸ்ஃபுல்லா இல்லை. இருந்தாலும் ஒரு 10 டிவோட்டிஸ் வெஸ்டர்ன் பீப்புளை வந்து இவங்க வந்து இனிஷியேட் பண்ணிருக்காங்க அப்படின்றத பார்க்கிறோம் பிரபுபாதாவுக்கு முன்னாடி. அதற்கப்புறம் தான் பிரபுபாதாவை அவங்க அனுப்புனாங்க. அப்புறம் உலகம் ஃபுல்லா இப்ப கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் நல்லபடியா இயங்கிட்டு இருக்குன்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அதே மாதிரி இவங்க ப்ரூஃப் ரீடிங் அப்படின்றது ஒரு மனிதனை பார்க்கும் போதே இவங்க தெரிஞ்சுடுமா அவங்க கிட்ட என்னென்ன குறைகள் அப்படின்றத. அதை உடனே அவங்க என்ன பண்ணுவாங்களாம், நல்லபடியா நிவர்த்தி பண்ணி அவங்கள பக்தி மார்க்கத்துக்கு கூட்டிட்டு வருவாங்க. அதான் என்னன்னா இவங்க ரொம்ப டஃப், அதே சமயத்துல ரொம்ப கேரிங். சரிங்களா? ரொம்ப லவ்விங் அப்படின்றது. யாராவது 2 பேர் சண்டை போட்டுக்கிட்டாங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்களா, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் 2 டிவோட்டிஸ் கிட்ட இருந்ததுன்னா அவங்கள தினமும் என்ன பண்ணுவாங்களா, எல்லாரும் முன்னாடியும் மாத்தி யாரு சண்டை போட்டுருக்காங்களோ அவங்க ஒருத்தவங்களும் இன்னொருத்தவங்களை பத்தி நல்லா புகழ்ந்து பேச சொல்லுவாங்களாம். சரிங்களா? இப்படி கொஞ்ச நாள் அவங்க புகழ்ந்து ஆப்போசிட்ல யாரை பிடிக்காத அவங்க புகழ்ந்து புகழ்ந்து பேசணும்னால அவங்க கிட்ட ஒரு நல்ல குணத்தை அவங்க தேடணும் இல்லையா. அப்ப தேடும் போது உங்களுக்கு பிடிக்க ஆரம்பிச்சிடும். அப்ப அவங்க கிட்ட உள்ள அந்த விரோதம் வந்து போயிடுங்களாம். அந்த மாதிரி எந்த மனிதன் கிட்ட என்ன குறை இருக்கோ அதெல்லாம் ரொம்ப பாசிட்டிவ் ஆட்டிடியூடோட அவங்க என்ன பண்றாங்களாம், அது எல்லாத்தையும் வந்து அவங்க நிவர்த்தி பண்ணி கொடுக்குறாங்க. அதே சமயத்துல தப்பு பண்ண உடனே தண்டிச்சிடாம பக்தி மார்க்கத்துல அவங்கள நல்லபடியா கொண்டு வராங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? இந்த மாதிரி அவங்க நிறைய விஷயங்கள் நல்லா போல்டா பண்ணுவாங்க. அதே சமயத்துல கேரிங்காவும் அவங்க நிறைய பண்ணுவாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி ஒரு டெம்பிள் கட்டினாங்களாம். அதுல அந்த டெம்பிள் கட்டினவங்க வந்து கொஞ்சம் தவறான இதுல ஈடுபட்டதுனால டெம்பிள் கட்டின அந்த அவங்களை வந்து வெளியில அனுப்பிட்டாங்க. இவங்க வந்து பிரதிஷ்டை பண்றதுக்காக போறாங்களாம். அப்ப அந்த டெம்பிளுக்கு முக்கியமா கட்டுறதுக்கு காரணமா இருந்தவங்க அவங்க இல்லை. என்னன்னு கேட்டோன்னே இந்த மாதிரி அவங்க தவறான செயல்ல ஈடுபட்டுட்டாங்கன்னா அவங்க எங்க இருந்தாலும் கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லி, எப்பயுமே தவறு பண்ணவங்கள அப்படியே நம்ம வந்து நிராகரிச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்கள மறுபடியும் இணைச்சுக்கிட்டாங்க. அந்த மாதிரி எல்லாரையும் பிளஸ் பண்ணி, அதனால ஓஷன் ஆஃப் மெர்சி, கருணை கடல் இவங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்க வந்து பண்றாங்க. நல்லபடியா எல்லாரையும் பக்தி சேவையில கொண்டு வராங்க அப்படின்றதை நம்ம பார்க்கிறோம். அப்புறம் சுபாஷ் சந்திர போஸ் இவங்கெல்லாம் ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் அவங்களாம் இருக்காங்க இல்லைங்களா.
அவங்களுக்கு எல்லாமே இவங்க வந்து நல்லபடியா பக்தியை வந்து அதாவது ஜெகநாத் பிரசாதம் எல்லாம் கொடுத்து தினமும் அவங்க எல்லாமும் நான்வெஜ் சாப்பிட்றதை விட்டு பக்தி மார்க்கத்துக்கு வந்தாங்க அப்படின்ற மாதிரிலாம் நம்ம பார்க்கிறோம். பிரபுபாத்தாவோட இவங்களுக்கு நிறைய வந்து சம்பந்தங்கள் உண்டு. அதெல்லாம் நம்ம பிரபுபாத்தா லீலைகள் பார்த்தப்பே நம்ம ஓரளவு பார்த்துட்டோம். சரிங்களா? அப்புறம் 62 வயசுல 1936 வருடம் 5:30 மணி காலையில இவங்க வந்து மறுபடியும் அவங்களோட இது கோலோகம் வந்து சென்றடைஞ்சாங்க அப்படின்றத பாக்குறோம். நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்திருக்காங்க. நல்லபடியா எல்லாரையும் வந்து இவங்க கைட் பண்ணிருக்காங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ணா. வாஞ்சாகல்பதருபஸ்ய கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேப வைஷ்ணவ நமக அனந்த கோடி வருஷம் ஸ்ரீல பிரபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லாருக்கும் பிடிச்சிருந்தது